ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு இது செல்விஸ் கிச்சன். நான் உங்கள் செல்வி. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ரெசிபி சுவையான சிக்கன் கிரேவி. இந்த சிக்கன் கிரேவி என்னோடய ஸ்டைலில் உங்களுக்கு நான் செய்து காட்ட போகிறேன். இந்த சிக்கன் கிரேவி சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசை, பூரி, பரோட்டா இது எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும். வாங்க இந்த ரெசிபி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். தேவையான பொருட்கள்: ஸ்டவ்வில் ஒரு கடாயை வச்சு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். கடாய் ஹீட் ஆன உடனே 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் நல்லா சூடான உடனே 3 பீஸ் பட்டை, 6 கிராம்பு, ஒரு அன்னாச்சிப்பூ, கொஞ்சம் கல்பாசி, ஒரு பிரிஞ்சி இலை நான் பிச்சு சேர்த்துருக்குறேன் பெருசாக இருந்ததுனால. லோ ஃப்ளேமில் 1 நிமிஷம் ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். 3 பெரிய வெங்காயம் நான் பொடிசாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் கண்ணாடி பதம் வர வரைக்கும் மீடியம் ஃப்ளேமில் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம இஞ்சி பூண்டு சேர்க்க போகிறோம். 2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுடைய ராஸ்மல் போகிற வரைக்கும் மீடியம் ஃப்ளேமில் 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதனுடைய பச்சை வாசனையெல்லாம் போயிடுச்சு. 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 3 டீஸ்பூன் தனியாத்தூள், 1/2 டீஸ்பூன் காஷ்மீரி சில்லித்தூள். காஷ்மீரி சில்லி நான் கலருக்காக மட்டும்தான் சேர்த்துருக்குறேன். இதில் அவ்வளோவா காரம் இருக்காது. நான் கலர் கிடைக்குங்கிறதுக்காக கொஞ்சம் சேர்த்துருக்கேன். லோ ஃப்ளேமில் 1 நிமிஷம் வதக்கி விட்டுக்கலாம். 2 தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சது அதையும் சேர்த்துக்கலாம். தக்காளி வதங்கிறதுக்கு கொஞ்சம் கல் உப்பு சேர்த்தாச்சு. மீடியம் ஃப்ளேமில் தக்காளியை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி ஓரளவுக்கு வதங்கி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் 1/2 டீஸ்பூன் ஜீரகத்தூள், 1 டீஸ்பூன் கரம் மசாலா தூள், 1/2 டீஸ்பூன் மிளகுத்தூள் எல்லாம் சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் 1 நிமிஷம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மசாலா பொருள்லாம் சேர்க்கும்போது எப்போவுமே மீடியம் லோவில் வச்சு வதக்கி விட்டுக்கலாம், இல்லைன்னா தீஞ்சு போயிடும். கெட்டி தயிர் நான் 100 கிராம் தயிர் சேர்த்துருக்குறேன். மசாலாவோடு நல்லா சேர்ந்து வர வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. முக்கால் கிலோ சிக்கன் நான் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். சிக்கன் கிரேவி செய்யும்போது கொஞ்சம் போனோடு இருக்கிற மாதிரி சிக்கன் சேர்த்துக்கிட்டிங்கன்னா சிக்கன் கிரேவி மிகவும் சுவையாக இருக்கும். கண்டிப்பாக கொஞ்சம் போன் இருக்கிற மாதிரி சேர்த்துக்கோங்க. சிக்கனை நல்லா சேர்த்துட்டு மசாலாவோடு நல்லா மிக்ஸ் ஆகிற வரைக்கும் மீடியம் ஃப்ளேம் வச்சுட்டு நல்லா கிளறி விடலாம். சிக்கன் போட்டுட்டு வதக்கி விட்டுட்டு உடனே தண்ணி சேர்க்கக்கூடாது. மூடி போட்டு நம்ம ஒரு 3 நிமிஷம் வைக்க போகிறோம். இந்த சிக்கனில் இருக்கிற தண்ணி எல்லாம் கொஞ்சம் வெளியில் வர வரைக்கும் 3 நிமிஷம் மூடி போட்டு லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். 3 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி கிளறி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ இந்த சிக்கன் கிரேவிக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இதை செமி கிரேவியாக தான் பண்ண போகிறேன் இன்றைக்கி. அதனால் நான் 1/2 லிட்டர் வாட்டர் ஆட் பண்ணுறேன்.
இந்த மசாலாவுக்கும் சிக்கனுக்கும் எனக்கு 1/2 லிட்டர் வாட்டர் போதும். நீங்கள் ரொம்ப தண்ணியாக வைக்கிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்த்துக்கலாம். இல்லை திக்கு கிரேவியாக வைக்கிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் தண்ணி கம்மி பண்ணிக்கலாம். நான் செமி கிரேவியாக வைக்கிறதுனால 1/2 லிட்டர் தண்ணி சேர்த்துருக்குறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த சிக்கனுக்கு தேவையான உப்பு சேர்க்க போகிறோம். ஏற்கனவே தக்காளி வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்குறோம். அதனால் உப்பு பார்த்து சேர்த்துக்கோங்க. நான் கல் உப்பு சேர்த்துருக்குறேன், நீங்கள் தூள் உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மல்லி இலை பிச்சிட்டு சேர்த்துக்கலாம். லைட்டாக கிளறி விட்டுட்டு மூடி போட்டு ஃபுல் ஃப்ளேமில் ஒரு கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். ஒரு கொதி வந்துடுச்சு. இப்போ நல்லா கிளறி விட்டுக்கலாம். ஸ்டவ் லோ ஃப்ளேம் வச்சுடுவோம். கிளறி விட்டுட்டு திரும்பவும் மூடி போட்டு இதை நம்ம வேக வைக்க போகிறோம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. மூடி போட்டுட்டு லோ ஃப்ளேமில் 20 நிமிஷம் வேக விடலாம். 20 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். எவ்வளோ அருமையாக வந்திருக்கு பாருங்கள். ஆயிலெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துடுச்சு. சிக்கன் நல்லா ரெடியாக இருக்கும். செக் பண்ணி பார்க்கலாம். நைஸாக கிளறி விட்டுக்கலாம். பாருங்கள் சிக்கன் எவ்வளோ சாஃப்டாக வெந்திருக்குதுன்னு. கண்டிப்பாக தயிர் சேர்த்துக்கோங்க. இந்த கிரேவிக்கு நல்ல சுவையாகவும் இருக்கும், சிக்கனும் நல்ல சாஃப்டாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக மிஸ் ஆகாமல் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கஸ்தூரி மேத்தி கையில் வச்சு நல்லா க்ரஷ் பண்ணிவிட்டு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இந்த கஸ்தூரி மேத்தி நல்ல சுவை கிடைக்கும், கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. 3 பச்சை மிளகாய் முழுசாக சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாயை கடைசி டைமில் நான் போட்ட மாதிரி சேர்த்து செய்யுங்க. அதனுடைய ஃப்ளேவர் மட்டும் நமக்கு கிடைச்சா போதும், ரொம்ப காரம் தேவையில்லை. கஸ்தூரி மேத்தி பச்சை மிளகாயோடைய அந்த ஃப்ளேவர் வந்து கடைசியாக நம்ம ஒரு 3 நிமிஷம் முன்னாடி சேர்த்தோம்னா மிகவும் சுவையாக இருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. லைட்டாக கிளறி விட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 3 நிமிஷம் இதை கொதிக்க விடலாம். இப்போ 3 நிமிஷம் ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள் நல்ல சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. அரை கை அளவுக்கு பொடியாக கட் பண்ண மல்லி இலையை சேர்த்துக்கலாம். மல்லி இலையை நல்லா சேர்த்துட்டு லைட்டாக கிளறி விட்டுக்கலாம். பார்க்கறதுக்கே இவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். சுவையும் பிரமாதமாக இருக்கும். இந்த சிக்கன் கிரேவியை என்னுடைய ஸ்டைலில் உங்களுக்கு நான் செய்து காட்டியிருக்கிறேன். இந்த ரெசிபியை நீங்களும் செய்து பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த சிக்கன் கிரேவி சாதத்துக்கு மட்டும் இல்லை, சப்பாத்தி, பரோட்டா, பூரி, ஆப்பம், இடியாப்பம், தோசை, இட்லி அனைத்துக்கும் சுவையாக இருக்கும். என்னுடைய இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்னுடைய இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இது செல்விஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் அடுத்தடுத்து போடுற சுவையான ரெசிபி உங்களை வந்து சேரும். மீண்டும் ஒரு சுவையான ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன். Thanks for watching. Bye.